வெல்கம் டு Seekh N Roll. நம்ம சேலம் மக்கள் வந்து நல்லா ஸ்பைசியாக நல்லா சுருக்குன்னு இருக்கிறதா சாப்பிடுவாங்க. சொல்ல வார்த்தைலாம் இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. வீடியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா 1K சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தோம்னா சேலம் ஒரு பர்சனல் ஒர்க்காக வந்திருந்தோம். இப்போ நம்ம வந்து ஈவினிங் ஒரு 8 o'clock ஆச்சு. இப்போ வந்து நம்ம டின்னர் பண்ணலாம், வழக்கம் போல தான் ஏதோ ஒரு ஃபுட் பிளாக் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்திருக்கோம். இப்போ வந்து 8 o'clock ஆன பிறகு நம்ம வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். கூகுளில் சர்ச் பண்ணதில் சேலத்துலேயே எங்களுக்கு வித்தியாசமான ஒரு கடையாக ஒன்று கிடச்சிது. என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையோட பேர் வந்து Seekh N Roll அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை பேர் வந்து போட்டுருந்துச்சு. அந்த கடையே பேரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கடைக்கு போய் ட்ரை பண்ணலாம், என்னென்னலாம் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் தராங்க. அதுவும் இல்லாமல் நைட் ஃபுட்டு ஒரு ட்ரை பண்ணும்போது, வித்தியாசமான பேரில் ட்ரை பண்ணும்போது நிறையா ஃபுட்ஸு மெயினாக பார்த்தோம்னா அரேபியன் ஃபுட்ஸ் அங்கே அப்படின்னு போட்டுருந்துச்சு. அங்கே போய் என்னென்னலாம் இருக்குங்கிறத ட்ரை பண்ணி உங்களுக்காக வீடியோ பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தோம்னா நம்ம வீடியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா 1K சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டு இருக்கோம். இந்த இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கரண்ட்டாக சப்ஸ்கிரைபர் செகண்ட் பார்த்தோம்னா 1500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். எங்களுக்காக ஆதரவு தந்த எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தோம்னா மேலும் நம்ம பார்க்குற வீடியோஸு எல்லாமே வியூவர்ஸ் வந்து நமக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. போன வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா 20Kலாம் தாண்டி போயிருக்கு. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணாலும் நமக்கு வந்து ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே இருக்கலாம். இப்போ நம்ம வந்தாச்சு, அந்த ஷாப்புக்கு வெளியே தான் பண்ணி நின்றுருக்கேன். இப்போ போய் அந்த ஷாப்புக்குள்ளே அந்த யாராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தாச்சு ஆல்ரெடி. அதுவும் இல்லாமல் அவங்க கூட பர்மிஷனும் வாங்கியாச்சு வீடியோ எடுக்கிறதுக்காக. வந்து எடுத்துங்க, தாராளமாக எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ போயிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு மெனுலாம் கேட்டு உங்களுக்காக வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ போடுறேன். வாங்க உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்னலாம் இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இந்த Seekh N Roll அப்படிங்கிற ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நான் அந்த கடையோட ஓனரை வந்து சின்னதாக இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த பேர் எப்படி வந்துச்சு, இந்த ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்கலாம் எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. Seekh N Roll அப்படின்னு பேர் கேட்ட பிறகு ஒரு சின்னதாக எனக்கு கெஸ் இருந்துச்சு. இருந்தாலும் அவுட்டை ஒரு கேட்கலாம், அவுட்டை கேட்டால் தப்பு கிடையாது, அதனால் சொல்லிட்டு வந்தால் ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங்கிறனால கடை வந்து செம்ம பிஸியாக போயிருக்கு. பார்த்துட்டு இருந்தேன், பேக்ரவுண்டில் உங்களுக்கே தெரியும், நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பயங்கரமான ஒர்க்கு வேலை போயிட்டுருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்காக தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவுட் ஒரு இன்ட்ரடக்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டைனிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு இன்ட்ரடக்ஷன் எடுக்கிறது இல்லாமல் ஒரு கடைக்கும் மற்ற கடைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, அந்த மற்ற கடையிலோட இந்த கடையில் என்ன ஸ்பெஷல், என்ன டேஸ்ட்டில் கொடுப்பாங்க ஃபுட்டு, அந்த மாதிரி ஒரு டெலிஷியஸான ஃபுட்டு தான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அவர் வந்த பிறகு கேட்டுட்டு அப்படிப்பட்ட ஃபுட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன் வாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்போட ஓனர் தான் இருக்கார். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அவங்க பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம கூட ஒரு இன்ட்ரோ கேட்டனால வந்துட்டாங்க. அவங்ககிட்ட என்னென்ன விளக்கம் நாங்கள் கிட்ட கேட்ட டவுட்ஸ் வந்து அவர்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கங்க. ஹாய், வெல்கம் டு Seekh N Roll. ஓகே சார், எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, முக்கியமான டவுட் என்னன்னா, Seekh N Roll அந்த நேமுக்கு என்ன அர்த்தம் ஆக்சுவலாக? ஓகே, ஷீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. பட் பெங்களூரு, பாம்பே இந்த மாதிரி இட்ஸ் அரேபியன் டிஷ். என்னென்னா அந்த மின்ட்டை வந்து மின்ஸ் பண்ணி அதில் ஸ்பைசிஸ் ஆட் பண்ணி அதை வந்து டைரெக்டாக ஃபயரில் வைக்கிறது, பார்பிக்யூ பண்ணுறது தான். அதுக்கு பேர் தான் ஷீக். ஸ்டிக்கில் வரும், அந்த ராடில் வந்து நம்ம மின்ஸ் பண்ணி ஃபயரில் வச்சு டேரில் எடுப்போம். அதில் என்னென்னா ரொம்ப ஹெல்த்தி, நியூட்ரிஷியஸ் அண்ட் வெரி ஃபுல் ப்ரோட்டீன் கிடைக்கும். அதில் மட்டன் ஷீக், சிக்கன் ஷீக், வெஜ் ஷீக் இதில் பண்ணுவோம். அரபு நாட்டில் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு, அரேபியன் டிஷ். அது ஷீக்குங்கிறது நம்ம ஊர் ஃபுட்டு கிடையாது. ஆமாம், இது வந்து அரேபியன் டிஷ்ஷு. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. அதுதான் வந்து சேலத்தில் ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கும். பட் சின்ன இந்த மாதிரி கவுண்டரில் கொடுக்கறது கிடையாது. தனியாக ஷாப் எதுவும் கிடையாது, இதுக்குன்னு தனியாக ஷாப்பு கிடையாது. ஆமாம், அதை நான் பெருமையாக சொல்லிப்பேன். நம்ம ஷாப்பில் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்க. அதான் நான் வந்து ஆன்லைனில் பார்த்தப்போ அந்த Seekh N Roll பேரே டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால தான் உங்களுக்கு டைனிங் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்தோம். நாங்கள் என்ன கொடுக்குறோன்னா ஷீக்கு அதை வந்து ரோல் பண்ணி கொடுப்போம். ஷீக் ரோல், ஷவர்மா ரோல், அரேபியன் சிக்கன் ரோல், அங்காரா சிக்கன் ரோல். ஸ்பைசி வேணும்னா ஸ்பைசி, சில பேர் வந்து ரொம்ப காரம் கம்மியாக கேட்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் கொடுப்போம். ப்ளஸ் ஸ்டார்டர், சிக்கன் டிக்கா, அல்ஃபா ஹேமு, இந்த மாதிரி ஸ்டார்டர்ஸும் கொடுக்குறோம். ஓகேங்க. இப்போ வந்து வெளியே வந்து போர்டு பார்த்தேன், டுடே ஸ்பெஷல் அப்படின்னு போட்டிருக்கீங்க. டுடே ஸ்பெஷலோட மற்ற கடைக்கும் நம்ம கடைக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் ஃபுட் என்னது? மற்ற கடையோட நம்ம கடையில் அது நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபுட் போடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையும் வந்து நல்லா ஃபிஷ் கிடைக்காது. சீ ஃபிஷ் கிடைக்கணும். கண்டிப்பாக. அப்போ என்ன பண்ணுவோம், அன்றைக்கி என்ன கிடைக்குதோ ப்ரான்ஸோ ஃபிஷ்ஷோ என்ன நல்லா கிடைக்குதோ அதை நாங்கள் ஸ்பெஷலாக போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காடை முட்டை வச்சு ஒரு ரோல் போடுவோம். காடை முட்டை வச்சு ஒரு ரோல். ஆமாம். ஃபிஷ் டிக்கா ஃபிஷ் வச்சு ஒரு ரோல் போடுவோம். ப்ரான்ஸ் வச்சு ஒரு ரோல் போடுவோம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கறதுனால மக்களும் வந்து ரெகுலராக வர கஸ்டமரு டெய்லி சாப்பிடாம இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. இருந்தாலும் மற்ற கடைக்கு நம்ம கடைக்கு ஒரு பெஸ்ட் இருக்கும்ல. என்ன டிஷ் அது? ஓகே, மட்டன் ஷீக் ரோல். மட்டன் ஷீக் ரோல் மற்ற கடையோட நம்மளது வந்து அப்படியே ஜூஸியாக நல்லா ஸ்பைஸியாக அது வந்து இருக்குங்க. ஸ்பெஷலாக ரோலில் வந்து அது ஸ்பெஷல். எங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷு மட்டன் ஷீக் ரோல். ஓகே. ஆமாம். மற்றபடி வந்து நீங்கள் வந்து நார்மலாக வந்து டெய்லி ஃபுட்ஸ் வந்து ஸ்பெஷல் கொடுப்போம். எல்லாமே எங்களுது எல்லாமே ஸ்பெஷல் தான். ரோல்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய குவான்டிட்டி கொடுப்போம். குவாலிட்டி நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டாலே உங்களுக்கு டின்னரே சாப்பிட வேணாம். இன்னொன்று விஷயம் என்னென்னா, நைட்டில் வந்து நிறைய பேர் ரைஸ் சாப்பிட்றாங்க, நிறையா ஆயில் ஐட்டம் சாப்பிட்றாங்க, டைஜஷன் ப்ராப்ளம் வரும். நம்மளது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்பிக்யூ ஆயிலே யூஸ் பண்ணுறதில்ல. இட்ஸ் கோன் பி வெரி ஹெல்த்தி. மேக்ஸிமம் கூட இப்போ பார்பிக்யூல உருகிடும். ஆமாம், நீங்கள் ஃபயரில் வைக்கும் போது உருகிடும். ஸோ ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு ரோல் சாப்பிட்டாலே திருப்தியாக ஒரு 150 ரூபா 160 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு டின்னர் முடிஞ்சிடும். ஏன்னா நான் பெங்களூரில் இருக்கும்போது பழகிக்கிட்ட ஒரு பழக்கம் இது. அங்கே இருக்கிறது வந்து நம்ம கல்ச்சர் கொண்டாடலாம். நிறைய பேர் இங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு பெங்களூர் மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க பெங்களூரில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா நான் பெங்களூரில் 15 இயர்ஸாக இருந்திருக்கேன். எனக்கு அது பார்த்து சாப்பிட்டு எனக்கு அது இங்கே கிடைக்கலையேன்னு சொல்லி எனக்காக ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக ஒரு ஜாலியாக ஆரம்பித்த ஒரு ரெஸ்டாரண்ட் தான். ஆமாம், இந்த லாக்டவுனில் யோசிச்சு ஆரம்பிச்சது தான். ஆரம்பிச்சது. ஓகே, இன்னொரு மேட்டர் என்னென்னா, இப்போ வந்து இந்த மாதிரி வித்தியாசமான பேர் பார்த்துட்டு வித்தியாசமான ஃபுட்னாலே மக்களோட எண்ணத்தில் வர்றது வந்து ரேட் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி கடையினாலே ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கிரீன்வேஸ் ரோட் ஃபுட் ஸ்ட்ரீட் ஆகிடுச்சு. ஃபுட் ஸ்ட்ரீட் சேலத்தில் கிரீன்வேஸ் ரோட்னாலே ஃபுட் ஸ்ட்ரீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த எண்டு டு அந்த எண்டு வரைக்குமே எல்லாமே ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஐஸ்கிரீம் பார்லர் இருக்குது, ஜங்க் ஃபுட் ரெஸ்ட்ரோ பார் இருக்குது. ஸோ எல்லாமே ஃபுட் ஸ்ட்ரீட்டு. இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம். பட் எல்லாமே ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ரேட்டு வச்சுருக்காங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்க இன்டீரியருக்கு ஏற்ற மாதிரி, அவங்க ஸ்டாஃப்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவுண்டர் தான். இது சொல்ல போனோம்னா ஒரு ரோட்டு கடைன்னு சொல்லலாம். ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டுனாலே அது இங்கிலீஷில் சொன்னால் ஸ்டைலாக இருக்கும், தமிழில் சொல்லும்போது ரோட்டு கடை. வந்தால் நீங்கள் உட்காரெல்லாம் தேவையில்லை, அப்படியே நின்று ரோல் வாங்கி நின்னே சாப்பிட்டுட்டு போயிடலாம். ரொம்ப ரெஸ்டாரண்ட் பேர் நிறைய பேர் வந்து வெயிட்டிங் நிற்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பேஷன்ஸ் இருக்காது, பசிக்கும். அந்த வெயிட் பண்ண நேரத்தில் அதிகமாக பசிக்கும். நம்மளுக்கு என்னன்னா மேக்ஸிமம் 2 to 3 minutes, மிஞ்சி போச்சுன்னா 5 minutes உங்களுக்கு நீட்டாக சூடாக கொடுத்துருவோம். என்ன சாப்பிட்டு போயிடலாம். இப்போ இந்த கடை ஆரம்பிச்சு நீங்கள் எத்தனை நாளைங்க ஆகுது? இது 3 months ஆச்சுங்க. 3 months ஆச்சு. ஓகேங்க. பார்த்துருப்பீங்க, இந்த ஓனர், ஒரு கடையோட ஓனர் வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. என்னென்ன ஷீக் அண்ட் ரோல் அப்படிங்கிறதுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, அதை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதுக்கான விளக்கம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதுதானுங்க. ஆமாம், கண்டிப்பாக ஷீக் அண்ட் ரோல் ரெண்டுமே வந்து எங்களது ஃபேமஸ். ப்ளஸ் பிரியாணியும் கொடுக்குறோம். இந்த கடையை வந்து நான் ஆக்சுவலாக கூகுளில் தேடினோடனே தான் கிடச்சிது. ஓகே, நேம் வந்து வித்தியாசமாக இருக்கேன்னு சொன்ன வந்தோடனே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஓகே, இருந்தாலும் இதோட அக்யூரேட்டான அட்ரஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு டைம் சொல்லியிருக்கேன். ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னா சேலமில் ஃபேர்லாண்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிரில் துளசி மெடிக்கல் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மெடிக்கலில் ஃபஸ்ட்டு டேர்னிங்கில் லெஃப்டில் நம்மளது 2வது பில்டிங். இன்னொன்று சொல்ல போனோம்னா போலார் பியர் ஐஸ்கிரீம் எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்கு அட்ஜாயிண்ட்டாக இருக்கிற ஒரு கவுண்டர் தான். மிலாஞ்ச் ரெஸ்டாரண்ட்டுன்னு இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. மிலாஞ்ச் ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழே பார்பிக்யூன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இந்த சொல்லிகிட்டே போகலாம். சொல்லப்போனால் க்ரீன்வேஸ் ரோட்டில் எங்களுது வந்து கார்னரில் இருக்குது. ஓகே, நீங்கள் இவர் சொன்னதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் இங்கே வந்து டைனிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. இவர் சொன்ன அட்ரஸுக்கு எக்ஸாக்டாக, அதுவும் இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தருவேன். கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வந்து டைனிங் எடுத்து பாருங்கள். உங்களோட இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி என்ன சார் ஸ்பெஷல்? ஆக்சுவலாக நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஆல்ஃபா ஹேம் போட்டிருக்கோங்க. ஆல்ஃபா ஹேம் பார்த்தீங்க அப்படின்னா இட்ஸ் அரேபியன் டிஷ். அகெயின் இது அரபு நாட்டில் பண்ணுவாங்க. ஆல்ஃபா வந்து தந்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பைஸியாக ஒரு கலர்லாம் போட்டு ரெட் கலரில் இருக்கும். இது வந்து ஒரு க்ரீனிஷ் எல்லோ அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரிச் ட்ரை நட்ஸ், அதாவது கேஷ்யூ, பாதாம் இதெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணி அதில் மின்ஸ் பண்ணி ஃபுல் சிக்கன், ஆமாம் ஃபுல் சிக்கன் வந்து டைரெக்டாக பார்பிக்யூவில் பண்ணி கொடுப்போம். ஜூஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஆல்ஃபாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஓனர் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வப்படுறாரு. அவர்கிட்ட என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஷீக் அண்ட் ரோல் நிறைய பேருக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதே வந்து கொஞ்சம் தப்பாகவே ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. தப்பு இல்லை, இது வந்து நம்ம ஊர் லாங்குவேஜ் இல்லை, அதனால் நம்ம எப்படி சொன்னாலும் என்ன. ப்ளீஸ் வாங்க, இங்கே இருக்க டிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மக்களுக்கு தேவையான ஒரு கலவையை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சேலம் மக்கள் வந்து நல்லா ஸ்பைஸியாக நல்லா சுருக்குன்னு இருக்கிறதா சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற அரேபியன் டிஷ்ஷில் நாங்கள் ஒரு டச் கொடுத்துருக்கோம், இந்த சேலம் டச். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி வந்தால் மேக்ஸிமம் ஒரு 500-400க்குள்ளே ஒரு ஃபுல் ஃபேமிலி வந்து திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். அதனால் ப்ரைஸ் வைஸ் வி ஹவ் கெப்ட் இட் வெரி மாட்ரேட். அண்ட் இடமும் பார்த்தீங்கன்னா காத்தோட்டமாக இந்த பேண்டமிக் டைமில் டைனிங்கில் ஏசியில் ஒரு சின்ன ரூம்லலாம் இல்லாமல் ஓப்பனாக ஒரு ஃபேமிலியாக கேதரிங்காக ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு நல்லா அவுட் சைட் டைனிங் இருக்குது, ஜாலியாக சாப்பிட்டுட்டு உடனே போயிடலாம். நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கேயே ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது, நிறைய பேர் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிடுவாங்க. ஸோ இங்கே எல்லாமே கிடைக்கிறதுனால தயவுசெய்து வாங்க, ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு எங்களோட டிஷ்ஷு என்ன, நான் எவ்வளோ தான் சொன்னாலுமே நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களது வந்து நான் பெருமையாக சொல்லக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் நினச்சிருப்பேன் இந்த ஃபுட்டில் வந்து இவ்வளோ ஐட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சொன்ன பிறகு தான் தெரியுது அந்த அரேபியன் கல்ச்சரில் இருக்கிற ஃபுட்டு நிறையா இருக்குது போல். இவர்கிட்ட வந்து நம்ம ரெகுலர் மேல் வந்துடலாம் இங்கே அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ரெகுலராக ப்ளீஸ் டூ கம் எவ்ரிவன், ப்ளீஸ் வெல்கம் ஆல் சேலம் பீப்புள், ப்ளீஸ் வெல்கம் டு ஷீக் அண்ட் ரோல். ஓகேங்க, எங்களுக்காக வந்து கிச்சனில் வந்து டேக் எடுக்க கொடுவீங்களா? கண்டிப்பாக தாராளமாக வாங்க. நாங்கள் ஸ்டாஃப் தவிர யாராவது அலோவ் பண்ணுறதில்ல. பட் இந்த விஷயம் வெளியில் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து படமாக எடுத்து காட்டினா தான் தெரியும். ஸோ ப்ளீஸ் வெல்கம் டு அவர் கிச்சன் அண்ட் ஹேவன். ஓகே சார், உங்கள் நேம் என்ன சார்? என் பேர் அஜ்மல். My name is Praveen. Nice meeting you. உள்ள ஒரு டைம் எடுத்துக்கலாம் சார். சார் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்க டிஷ்ஷோட பேர் என்ன சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஷீக் ரோல். ஸோ ஆமாம், சிக்கன் ஷீக் வந்து டைரெக்டாக அப்படியே ஹாட்டாக நம்ம ரொட்டியில் போட்டுட்டோம். போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து கொரியாண்டர் அண்ட் ஆனியன்ஸ் வந்து மேலே போட்டுறோம். அப்புறம் இது வந்து மின்ட் மயோ வந்து மேலே அப்படி போட்டுறோம். ஸோ ஜூஸியாக இருக்கும். அந்த மின்ட்டோட ஃப்ளேவர் இதில் வந்து வரும். அப்புறம் இது வந்து சாட் பவுடர். ஆமாம், சாட் பவுடர் கொஞ்சம் போட்டுறோம் இதில். ஓகே, லெமன் ஆல்ரெடி போட்டாச்சு. ஆமாம், இது போட்டாச்சு. இது அப்படியே வந்து நம்ம ரோல் பண்ணுறோம். ரோல் பண்ணி ஹாட்டாக கொடுக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே கிரில்லில் வச்சு ஒரு ஹாட்டாக வந்து கொடுத்துட்றோம். ஹாட்டாக வந்து சர்வீஸ் பண்ணிடலாம். ஆமாம். பேர் வந்து சிக்கன் ஷீக் ரோல். ஓகே, இதில் ரெகுலர் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டிக் வரும். ஓகேங்க. ஜம்போ பார்த்தீங்கன்னா 3 ஸ்டிக் வரும். மம்போன் இருக்க பார்த்தீங்கன்னா 4 ஸ்டிக். நிறைய பேர் வந்து இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஹெவியாக சாப்பிடணுன்னா 4 ஸ்டிக் வச்சு இவ்வளோ மொத்தமாக வரும். ரொம்ப மொத்தமாக. ஆமாம், அது சாப்பிடுவாங்க. ஓகே சார், இப்போ வந்து இது வந்து ஹாட்டாக சர்வீஸ் பண்ணால் தான் நல்லா இருக்கும். ஆமாம், ஹாட்டாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக. ஆமாம், இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த ஃபுட்டை வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அப்படியா? ஓகே. அந்த ஷீக் ரோல் அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணதே இல்லை. ஓகே, உங்கள் கடைக்கு வந்திருந்தோம், இந்த அளவுக்கு கவனிப்பீங்க அப்படின்னு நினச்சி சாப்பிட்டு பாருங்கள், வாயில் வச்சாலே உருகும். கண்டிப்பாக. வார்த்தையே வரலைங்க, நீங்கள் சொன்னதோட பெட்டராக இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நல்லா டெலிசியஸான இந்த மின்ட் ஃப்ளேவரும் தெரியுது. கண்டிப்பாக தனியாக தெரியுது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணினா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. பண்ண பிறகு அந்தந்த ஃப்ளேவர்ஸ் தனித்தனியாக கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி இந்த சிக்கன் ஷீக் ரோல் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். சொல்ல வார்த்தைலாம் இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது. என்ன சொன்ன மாதிரியே. தேங்க்யூ. சூப்பராக இருக்குங்க. தேங்க்யூ. சூப்பர்.
அடுத்ததாக வந்து பார்க்க போகிற டிஷ்ஷோட நேம் என்ன? அடுத்ததாக நம்ம சாப்பிட போகிறது வந்து அரேபியன் சிக்கன் ரோல். ஷவர்மா சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஷவர்மா வந்து அப்கோர்ஸ் இட்ஸ் அரேபியன் டிஷ்ஷு. ஆமாம். அது வந்து நம்மளதுல அரேபியன் சிக்கன் ரோல் இன்னும் பெட்டராகவே இருக்கும். அரேபியன் சிக்கன் ரோல் இன்னும் ஷவர்மாவோட பெட்டராகவே இருக்கும். அந்த ஷவர்மா டேஸ்ட் இருக்கும். ஷவர்மாவில் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், நம்ம இதில் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். மீட்டோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரேபியன் சிக்கன் ரோல் கொண்டு வரோம். இது வந்து லெட்யூஸு, கேபேஜ், ஸோ இது போட்டாச்சு. அடுத்தது வந்து மயோனீஸ். இது வந்து நாங்களே பண்ணுற மயோ. ஓகே. ஏன்னா கடையில் வாங்குற மயோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறது இல்லை. ஓகேங்க. அதனால் வந்து நீங்களே இது ப்ராடக்ட் பண்ணிக்கிறோம். ஆமாம், நாங்களே பண்ணிக்கிறோம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே. ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெட்யூஸு, கேபேஜு, சிக்கன் ட்ரிம்மிங். ஆமாம். இவ்வளவும் அதில் ஸ்டஃப் பண்ணிடுவீங்க. ஆமாம், இது எல்லாமே ஒரே ரொட்டிக்குள்ளே போகும். அப்போ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். அதே தான் ரொட்டி. ஆமாம். இவ்வளோ வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு 150 ரூபா தரோம். இதில் வந்து இவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே. ஸோ ரொட்டி மேலே ஒரு சின்ன ஒரு லேயர் கொடுத்துறோம், ஜூஸியாக இருக்கிறதுக்காக. கண்டிப்பாக. அடுத்து ஸ்டஃப் பண்ண போகிறீங்களா? அது வந்து ரொட்டி மேலே வந்து அப்படியே போட்டுருவோம். இவ்வளவும் ஒரு ரொட்டியில் கவர் பண்ணுறீங்க. அதுதான் ஃபில்லிங்காக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே கொள்கை. ஓகே. கம்மியாக இருக்குங்கிற பேச்சு வரக்கூடாது. ஆமாம். இது பார்த்தீங்க அப்படின்னா பிக்கிள். இதில் வந்து கேரட்டு, அப்புறம் குக்கும்பரு, அப்புறம் இது என்ன சொல்கிறது, காரம் சில்லி இது போட்டுக்கிறோம். கொஞ்சம் ஸ்பைஸியாக கேட்குறவங்களுக்கு சும்மா லைட்டாக ஒரு ஸ்பைஸ் போடுறோம். ஓகே. அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே ரோல் பண்ணிடுவோம். அவ்வளோதான். ரோல் பண்ணிடுறோம். இது வந்து அப்படியே சூடாக கொடுக்கறதுக்காக இதே மாதிரி கிரில் பண்ணிடுறோம். வந்து வைக்கிறேன். ஓகே, இப்போது சூடாக எடுத்தாச்சு வெளியில். இதை வந்து இப்போ நம்ம ரோல் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து அரேபியன் சிக்கன் ரோல் ரெடி. நீங்கள் சொன்ன அரேபியன் சிக்கன் ரோல் வந்து ஆமாம் ரெடி. நீங்கள் கேட்ட மாதிரி இவ்வளோ சிக்கன் உள்ளே போட முடியுமான்னு கேட்டிங்க. கண்டிப்பாக கேட்டேன். ஒரு ஃபில்லிங்காக அதில் போட்டிருக்கு. எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி குவான்டிட்டி வந்து 250 கிராமாக இருக்கும் அந்த பவுலில். ஆமாம், இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். நிறையா கொடுப்போம் நம்ம, அதுதான் மெயினாக. அது வந்து ஒரு 150 ரூபாய்க்காகவே வந்து அந்த ஒரே ஒரு ரொட்டிக்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக. ஏன்னா பிஸ்னஸ் மோட்டிவாக நிறைய பேர் பண்ணுறாங்க. நாம் அப்படி பண்ணுறதில்ல. ஒருத்தங்க வயிறால் நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும். அந்த திருப்திப்படுத்தினாலே எங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்ச மாதிரி. கண்டிப்பாக. நீங்கள் சொல்கிறது இதுதான் மனசு. அவ்வளோதான். தேங்க்யூ. சாப்பிடுங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த ஷவர்மாவோட டேஸ்ட் தெரியுது. ஆமாம், அது கூட இன்க்ளூடாக இன்னொரு டேஸ்ட்டும் தெரியுது. சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். முன்னாடி ஒரு சாப்பிட்டோம்ல இந்த அரேபியன் ஃபுட்டில். ஆமாம். சீக்கோட ஸ்மெல் லைட்டாக வர மாதிரி. ஓகே. அதனால் அரேபியன் ஃபுட்டுங்கிறதுனால அந்த இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரப் டச் இருக்கும். அதில் நிறைய அந்த அரோமா இருக்கும். ஆமாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். திகட்டாது, எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஆமாம், நல்லா இருக்குங்க. தேங்க்யூ. ஷவர்மாக்கும் அரேபியன் சிக்கன் ஷவர்மாக்கும் வேறு டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக. பிரியாணினாலே ஒண்டர்ஃபுல் டிஷ். எல்லாத்துக்குமே பிடிச்ச டிஷ். எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் பிரியாணி தான். அது எப்படி இருக்குது, உங்கள் கடையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி உங்களோட